பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல் டைம் vlogs. நான் உங்க பிரேம்குமார் just 22. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உடனே ரீச் ஆகும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா காடமம் சிட்டி டு ஹனிமூன் சிட்டி அப்படின்ற பிளேலிஸ்டோட லாஸ்ட் பார்ட். இந்த வீடியோ எங்க நடந்துச்சுன்னா மூணார்ல நடந்துச்சு. எப்படி கேரளால மீட் பண்ண பசங்களோட இவ்வளவு தூரம் vlog கண்டினியூ ஆச்சு, அவங்க எப்படி எனக்கு இந்த மூணார் ட்ரிப்ல ஃபுல்லா ஸ்பான்சர் பண்ணாங்க, அங்க நடந்த டிஜே பார்ட்டி, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த விலாகோட ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் இருக்க என்னோட நேட்டிவ் கோம்பே தாங்க. கோம்பேலேருந்து டேரெக்டாக போடி நாயக்கனூர் போயிட்டு அங்கேருந்து போடிமெட்டு ஏறி போடிமெட்டிலேருந்து பூப்பாறை ரீச் ஆயிருப்பேன். பூப்பாறையிலேருந்து டேரெக்டாக அப்படியே மூணார்லேருந்து ரிட்டன் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கம்பமெட்டு தூக்குப்பாலம் வழி வந்திருப்பேன். கம்பமெட்டிலேருந்து அப்படியே கம்பம் அங்கேருந்து உத்தமபாளையம் வழியாக அகைன் கோம்பைக்கு வந்துடுவேங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்டா, அந்த பாட்டில் கொஞ்சம் இந்த பாட்டில் கொஞ்சம்னு சொல்லிட்டு போன கதையவே பிச்சு போட்டு வச்சுருக்கேன். எப்போ தான் தெளிவான கதை சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு பல பேர் கேட்டுட்டு இருப்பீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்டார்ட் ஆகி எப்படி எண்ட் ஆகுதுன்றதை ஃபுல் பார்ட்டோட கிளியர் டெஃபினேஷன் கொடுத்துருவேன். கரெக்டாக நான் ராமக்கல் மெட்டில் தாங்க ஃபஸ்ட்டு அந்த சிலைக்கு பின்னாடி அந்த கேரளா பசங்களை பார்த்தேன். அங்கே ஒரு 360 வீடியோ நான் அவங்களுக்காக எடுத்து கொடுத்தேன். அவங்களுக்கு அந்த வீடியோ ரொம்ப பிடிச்சி போச்சு, என்னையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் பேசின விதம் இதெல்லாமே எனக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்துன்னு ஈவினிங் வாங்க, நீங்கள் எங்கள் கூட ட்ரக்கிங்க்கு வரணும் நீங்கள் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் ஹில்ஸ் ஏறிட்டு இறங்குறதுக்குள்ளே அங்கே எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது அவங்கக்கிட்ட இருந்து. இந்த மாதிரி நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் சென்ட் பண்ணியிருக்கேன், அந்த லொக்கேஷனை பார்த்துட்டு நீங்கள் வாங்க, கண்டிப்பாக நீங்கள் கூட ட்ரக்கிங் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்பல் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அங்கே ஃபஸ்ட்டு போனோடனே ட்ரக்கிங்காரவங்கக்கிட்ட நான் என்ன கேட்டேன்னா, இது ஆஃப் ரோடு வெஹிக்கிள் தான், நான் பைக்லேயே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு, இல்லை நாங்கள் அலோவ் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி பெரிய பிஸ்னஸ் இருக்குது, அதை விட்டுறலாம், நமக்கு தேவையில்லாது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் பைக் இங்கேயே பார்க் பண்ணிடுங்க, ரொம்ப சேஃபாக இருக்கும், செக்யூரிட்டி கேம்ஸ்லாம் இருக்குது, அதனால் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை பார்க் பண்ணி எங்களை ட்ரக்கிங் கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் என் கூட வந்த பையனுக்கு அடுத்த நாள் எக்ஸாம் இருந்ததுனால ரிட்டன் அதே வெஹிக்கிள் வர்றப்போ நாங்கள் கூட வந்துடுற மாதிரி பிளான், 5:30க்கு ரீச் ஆகிற மாதிரி பிளான். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு நாங்கள் கிளம்பி போயிட்டோம். அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பார்ட் 2ல் பார்த்துருப்பீங்க, சாரி பார்ட் 3. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவங்க அங்கேயே என்னை ஸ்டே பண்ண சொன்னாங்க. அங்கே அவங்க டென்ட் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் மூணார் கிளம்புறதா அவங்க பிளான். ஆனால் என் கூட வந்த பையனுக்கு அடுத்த நாள் எக்ஸாம்ன்றதுனால என்னை தேனியில் போய் இறக்கி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். ஆனால் அந்த கேரளா பசங்க நீங்கள் டென்ட் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுநாள் மூணார் ட்ரிப்பில் நீங்கள் என் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க டேரெக்டாக கேட்குறாங்க. எனக்கு ஃபுல் இன்வால்மெண்ட், இந்த 30+ பசங்களோட ஒரு vlog பண்ணால் சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பண்ணணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது முடியலை. நானும் ரிட்டன் போயிட்டோம். அன்றைக்கி ஈவினிங்கே தேனியில் போயிட்டு அவனை இறக்கி விட்டுட்டு உட்காந்துட்டேன். எனக்கு ஏர்லி மார்னிங் ஒரு 4:30க்கு எனக்கு ஒரு கால் வருது. இதுக்கு நடுவில் ஒரு முக்கியமான விஷயத்த நான் மறந்துட்டேன். என்னோடய பர்ஸ் மிஸ் ஆகிடுச்சு. எனக்கு தெரியாது கரெக்டாக எங்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் ரிட்டன் வர்றப்போ எனக்கு கம்பமெட்டு செக் போஸ்ட்டில் நிறுத்தி இந்த மாதிரி நீங்கள் போகிறப்ப உங்களோட பர்ஸ் எதுவும் தொலைச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் நான் செக் பண்ணேன், ஆமாம் என் பர்ஸ் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே உங்கள் டீட்டெயில்ஸ் எதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே நான் மொபைல்லேருந்து என்னோடய ஆதார் கார்டு நம்பர் எடுத்து சொன்னேன், பர்ஸில் என்னென்ன வச்சுருக்கேன்றதை சொன்னேன். அதெல்லாம் சொல்லிவிட்டு பர்ஸ் வாங்கினேன். பட் பர்ஸில் இருந்து எல்லாமே இருந்துச்சு, காசு மட்டும் காணாம போச்சு. அவங்க யாரோ எடுத்து கொடுத்ததா சொன்னாங்க. ஃபோட்டோ பாயிண்ட் அங்கேயே விழுகலை, பட் இங்கேருந்தே எடுத்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி செக் போஸ்ட் இருக்கிறதுனால இதை தாண்டி போகிறப்ப மேபி செக் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பர்ஸில் அமௌண்ட் இல்லை. ஏர்லி மார்னிங் எனக்கு நித்தின் சொல்லிட்டு அந்த கேரளா பசங்கள்லேருந்து ஒரு ஆர்கனைசர், அவன் தான் எல்லாமே அந்த குரூப்பில், எனக்கு கால் பண்ணுறான். இந்த மாதிரி மச்சான் நீ கண்டிப்பாக மூணார் கிளம்பி வரணும், நீ கிளம்பி வா அப்படின்னு சொன்னோன்னே நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் வரதாக தான் பிளான் வச்சுருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னோடய பர்ஸ்லேருந்து அமௌண்ட் மிஸ் ஆகிடுச்சு, நான் ட்ரிப் எங்கேயுமே போக முடியாது இதுக்கப்புறம் அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்ணால், கொஞ்ச நேரம் இரு மச்சான் நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு போயிட்டான். அகைன் ஒரு ½ அன் ஹவருக்கு அப்புறம் எனக்கு எப்படின்னா கண்டினியூஸாக அமௌண்ட் வருது. இந்த மாதிரி 50 rupees, 34.54, 10 rupees, 150, 200, 300, இந்த மாதிரி கண்டினியூஸாக குறிப்பிட்ட நம்பர்லேருந்து எனக்கு கூகுள் பேல அமௌண்ட் இருக்குது. ப்ரோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ½ அன் ஹவர் கழித்து மறுபடியும் நித்தின் எனக்கு கால் பண்ணுறான். இந்த மாதிரி மச்சான் உனக்கு இப்போ போதுமா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். என்ன மச்சான் இப்படிலாம் பண்ணுறேன், நான் கேட்கவே இல்லை ஏன் அப்படி கஷ்டப்படுத்துகிறேன் அப்படின்னு. இல்லை நீ கண்டிப்பாக நீங்கள் மூணார் வந்தே ஆகணும், நீ இப்போயே கிளம்பிடு மச்சான் அப்படின்னு சொன்னோன்னே நான் அங்கேருந்து கிளம்பி ஒரு அரௌண்ட் 11:30க்கு மூணார் ரீச் பண்ணிட்டேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இங்கேயும் ஒரு சம்பவம் நடக்குது.
மூணார் வந்ததுக்கப்புறம் நான் அவங்களுக்கு கால் பண்ணி ட்ரை பண்ணுறப்ப அவங்க வந்து டாப் ஸ்டேஷனில் இருந்துட்டாங்க. அவங்களால என்னை ரீச் பண்ண முடியல, என்னாலேயும் அவங்கள ரீச் பண்ண முடியல. நியர்லி 200+ கால்ஸ் நான் பண்ணியிருப்பேன். நான் கரெக்டாக கண்டுபிடிச்சி 10 மணிக்கு காலையிலேருந்து இங்கே மூணாரில் உட்காந்துருக்கேன், டவர் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு. சரியான இதுனா 200 கால்ஸ் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு ரேஞ்சு வரவே இல்லை. அங்கேருந்து மீட் பண்ணதுக்கப்புறம் சரியான எக்ஸைட்மெண்ட் என்னை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு. காலையில் 10 o'clockலேருந்து நாங்கள் ரீச் ஆகிட்டு இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க நமக்காக அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பயங்கரமாக பேசி, அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து எவ்வளோ கொடுத்தாலும் அது கிடைக்காது. எப்படி சொல்கிறது, ப்ரைஸ்லெஸ் மூமெண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஒரு சின்ன ஒரு வீடியோ மூலமாக ஒரு கேரளா பசங்க கூட ஃப்ரெண்டாகி, அந்த ஃப்ரெண்ட்ஸே வந்து ஒரு ஹோல் ட்ரிப்புக்கு ஸ்பான்சர் பண்ணுற அளவுக்கு அடுத்த நாளே வந்து நம்மளை பார்த்த உடனே அவங்க பழகின ஃப்ரெண்ட்ஸை கிட்ட கிடச்ச அனுபவத்தை கூட அதிகமாக ஷேர் பண்ணி அந்த ஆனந்தத்தை எல்லாத்தையும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி, அது சூப்பரான மூமெண்ட். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ப்ரைஸ்லெஸ். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு அந்த டைம். ஆஹா, சரியான சண்டையாக போகுது. சரியான பஸ் போயிட்டு Check the mic and make sure it sound right, boys. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் ஒரு டிஜே பார்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஃபயர் கேம்ப்பு இந்த மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு ஃபயர் கேம்பையும் டிஜே பார்ட்டி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட் இருந்தது. இது மூணாரில் தான் இருக்குன்றது எனக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியாது. நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், நான் நிறையா ஃபயர் கேம்ப்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபயர் கேம்ப் ப்ளஸ் டிஜே மிக்ஸ்னால் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் அங்கே போகிறோம். அங்கே போயிட்டு சரியான பர்ஃபார்மன்ஸ். இத்தனைக்கும் வந்து எனக்கு ஸ்நாக்ஸாக தான் ஓடுனது இன்றைக்கி நாள் ஃபுல்லாக. சாப்பாடு எடுத்துக்கவே இல்லை. பட் எனக்கு சரியான என்டர்டெயின்மெண்ட். அங்கே போனோடனே ஃபுல் டான்ஸ் மோடுக்கு இறங்கிட்டேன். அந்த டான்ஸ் மோடுக்கு வந்ததுக்கப்புறம் சரியான ஃபன்னு தான். ஒரு 360 கிளிப்பெல்லாம் எடுத்து அவங்க அதில் வேறு தெளிவாக என்ன பண்ணியிருந்தாங்க, கிராக்கர்ஸ்லாம் கொண்டு வந்துருந்தாங்க. ஒரு டூர் போகிறதுக்கு முன்னாடி கிராக்கர்ஸ்லாம் கொண்டு வந்து அந்த நைட் டைமில் கிராக்கர்ஸ் போட்டு அதில் டான்ஸ் ஆனாலே சூப்பராக இருக்கும். அந்த வீடியோஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணியிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். 360 வீடியோலையும் அந்த டிஜே லேம்பெல்லாம் வச்சு ஃபயர் கேம்ப்லாம் வச்சு அதுக்கு நடுவில் கிராக்கர்ஸ்லாம் வச்சு செம்ம மவுண்ட் பண்ணியிருப்போம். நான் வந்து அவங்க நேச்சுரல் ஆடியோ போட்டோன்னா காப்பிரைட் வந்துடுன்றதுக்காக நான் அடிஷ்னலாக வேறு சாங்ஸ் மாற்றிருப்பேன். உங்களுக்கு வேணும்னா நான் கூகுள் ட்ரைவ் லிங்கில் வந்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணி நான் போடுறேன். யாருக்கு வேணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஃபுல் வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக நான் அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி தனியாக போடுறேன். இல்லை உங்களுக்கு ஆக்சுவலாக என்ன சாங் ஓடிச்சோ அந்த சாங்கோட நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கண்டிப்பாக ட்ரைவில் அப்லோட் பண்ணி ட்ரைவ் லிங்க் நான் கொடுக்குறேன். வந்து ஃபுட்டும் அங்கேயே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபுட்டு வந்து எப்படின்னா ஒரு 3 டிஃப்ரெண்ட் ஃபுட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் காமனாக ஒரே இதில் போட்டிருந்தாங்க. அது இன்க்ளூட் வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஒன்று, லைட்டாக பிரியாணி கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து அல்ஃபாம் சிக்கன் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பீஸ் வந்து எப்படி ஒரு 1/4 பீஸ் இருக்கும் அதில். இதெல்லாமே கொடுத்துட்டு ப்ளஸ் அடிஷ்னலாக பார்த்திங்கன்னா அங்கே ஹாட் வாட்டர் தான் வந்து சர்வ் பண்ணுவாங்க கேரளாவில். அது வந்து அது சூப்பராக இருந்தது. சீரகம்லாம் போட்டு சூப்பராக அந்த வாட்டர் இருந்தது, நல்லாயிருக்கும். நான் அந்த எல்லா கிளிப்பையுமே இன்க்ளூட் பண்ணுறேன். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். சரி இதோட கன்க்ளூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க வந்து இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது பக்கத்தில், நீங்கள் அங்கே வாங்க, பஸ்ஸை நிறுத்தி பஸ்ஸு முன்னாடி ஒரு கிளிப் எடுக்கலாம், நல்லாயிருக்கும். டான்ஸ் ஆடி அங்கே எடுத்து போடலாம், டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காது, ரோட்டோரமாக பஸ் நிறுத்திக்கலாம், சேஃபாக இருக்கும், நல்ல பார்க்கிங் ஸ்பேஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிறுத்த சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நியர்லி அங்கேருந்து மூணாறுலேருந்து அவங்க போகிற ரூட்லேயே நான் கொஞ்சம் தூரம் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். நியர்லி 20 கிலோமீட்டர்ஸ் அகைன் ட்ராவல் பண்ணி அங்கே போய் நின்றுருப்பேன். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கேயும் கிராக்கர்ஸ்லாம் போட்டு பஸ்ஸு முன்னாடி சரியாக டான்ஸ் ஆடி அங்கேயும் ஃபன் பண்ணிவிட்டு பெரிய மனசு இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு எப்படி சொல்கிறது நெகிழ்ச்சி தான். அவங்களுக்கு நான் அவங்க கிளம்புறதுல இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்தேன்னா இங்கே வரணும், எப்படி சொல்கிறது, அவங்க வந்து அடுத்த கேரளா பக்கம் நீங்கள் வந்தீங்கனாலே கண்டிப்பாக கால் பண்ணணும். உங்கள் விலாகில் நாங்கள் தனித்தனியாவது உங்கள் கூட வருவோம்.
நீங்கள் மலப்புரம் தாண்டி வயநாடு பக்கத்துலாம் போகிற மாதிரி பிளான் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். எங்கள்லேருந்து ஒரு ஆள் உங்கள் கூட கண்டிப்பாக வருவோம். அந்தளவுக்கு வந்து ரொம்ப நாள் பழகின ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரொம்ப அட்டாச் ஆகிட்டாங்க என் கூட. இன்ன வரைக்கும் கூட அவங்களோட வாட்ஸ்அப் கான்டாக்ட்ஸ் ஒவ்வொரு ஆள் நம்பரும் எனக்கு இருக்குது. அவங்களோட அஃபிஷியல் குரூப்லேயுமே நான் ஆட் பண்ணியிருக்காங்க, போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் வாட்ஸ்அப் டூ. இவ்வளோ ஜாலியாக ஆகிட்டு அவங்க ரிட்டன் போகிறப்ப கூட எனக்கு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. என்கிட்ட பர்ஸ் மிஸ் ஆன விஷயம் நல்லா தெரியும், அவங்களுக்கு அமௌண்ட் மிஸ் ஆன விஷயம் தெரியும். நைட் டைம் கூட என் பர்ஸில் சுத்தமாக காசு இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி சொல்கிறதுக்கு செலவுக்கு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு மறுபடியும் அதே மாதிரி ஒரு கலெக்ஷன் பண்ணி ஒரு 200 rupees கையில் கொடுத்தாங்க. அது எனக்கு வாங்க பிடிக்கவே இல்லை. நான் அவங்கள்ட்ட கம்பல் பண்ண வேணான்னு சொல்லிட்டு, இல்லை மச்சான் தூக்கம் வர மாதிரி இருந்துச்சுன்னா எங்கேயாவது கடையில் நிறுத்தி காஃபி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி மறுபடியும் அமௌண்ட் எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, இது அதுக்காக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. பட் ஆனால் ஒரு யூடியூபர் அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் ஒரு ட்ராவலில் கிடைக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டோம். எதிர்பார்க்காம போகிற விஷயங்கள்லாம் கண்டென்ட்டாக மாறும். யாரும் வந்து இப்படி கண்டென்ட்டாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர்டாகி போகிறது கிடையாது. எனக்கு தெரியாது அந்த கிளிப்பில் வந்து அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் ட்ராவல் பண்ணி டைம் லேப்ஸ் போடுறப்ப அந்த பசங்களை தாண்டி தான் வந்திருப்பேன். எனக்கு அந்த டைம் லேப்ஸ் எடுக்கிறப்ப தெரியாது அந்த பசங்களோட சேர்ந்து இப்படி விளாக் எடுப்பேன், ஃப்யூச்சரில் இவங்க ஸ்பான்சர் பண்ணுவாங்கன்றது கூட எனக்கு தெரியாது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக இதெல்லாம் நம்ம நடக்காதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் தான் போய் கண்டென்ட்டாக மாறுது. அவங்களோட 360 வீடியோ அப்படி ஆகி அவங்க எனக்கு ட்ரக்கிங் வர சொல்லி ட்ரக்கிங்லேருந்து அடுத்த நாள் இப்படி ஸ்பான்சர் ஆகி என் போஸ்ட் தொலைஞ்சு போய் எல்லாமே பார்த்திங்கன்னா அன்எக்ஸ்பெக்டட் தான். பட் அதெல்லாம் கண்டென்ட்டாக மாறுறப்ப அது சூப்பராக அழகான மெமரிஸாக மாறிடும். என்ன மாதிரி நீங்களும் மெமரி ஸ்டோர் பண்ணி யூடியூப் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச மீடியாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. என்றைக்காக இருந்தாலும் இது வந்து எப்படி சொல்கிறது, உங்களோட பர்சனல் உங்களோட பேஷன் அப்படின்றது எல்லாத்துக்கும் ரெண்டாவது. பட் உங்களோட மெமரிஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக நீங்கள் இதை பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பேஷனை ப்ரொஃபஷனாக மாற்ற தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அவங்க டோட்டல் லைஃப்பை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலை வீடியோவோட எண்டில் எனக்கு ஞாபகம் வந்தது. நம்ம வந்து ரொம்ப சீக்கிரத்தில் வந்து 1K ரீச் பண்ண போகிறோம். அதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம கண்டென்ட் பிடிச்சி பார்க்குற எல்லா வருங்கால சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் ரொம்ப நன்றி. கூடிய சீக்கிரம் அவங்க எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிடுவாங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து நிறைய காத்துக்கிட்டு இருக்குது. இனிமேல் ரெகுலரான வீடியோஸ் வந்து ஃபுல் டைம் வ்ளாக்ஸ்லேருந்து எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். போன வீடியோஸ் பார்க்கணுன்னு இந்த வீடியோவோட வரலாறுல தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஐ பட்டன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வீடியோ ப்ளேலிஸ்ட் கொடுக்குறேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். ஆர்டராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் ஃபுல் டைம் வ்ளாக்ஸ் பிரேம்குமார் சைனிங் ஆஃப்.